நீ இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கப் போகிறது. சோம்பேறிகளுக்குத்தான் அனைத்து விஷயமும் கடினமாக தோன்றும். முயற்சி உள்ளவனுக்கு அனைத்தும் இலகுவாகத்தான் கண்ணுக்கு தெரியும். ஒரு பறவை ஒரு கிளையில் அமரும்போது அது நம்புவது அமர்ந்திருக்கும் கிளையை இல்லை, தனக்கு இருக்கும் சிறகுகளைத்தான். அதுபோல நீயும் உன்னை நம்பு. வாழ்க்கையில் தோல்வியும் ஒரு நாள் பயந்து ஓடிவிடும். வெற்றி என்னும் இலக்கை அடைவதற்கு யாரும் நமக்கான பாதையை உருவாக்க மாட்டார்கள். நாம் தான் அதற்கான பாதையை செதுக்க வேண்டும். நிலத்தில் தவறி விழுந்த விதையே முளைத்து மரமாகும்போது தடுமாறி விழுந்த நம் வாழ்வு மட்டும் சிறப்பாக மாறாமல் போய்விடுமா? விழும்போது தன்னம்பிக்கையோடு எழ வேண்டும். உழைப்பையும் ஊக்கத்தையும் மட்டும் வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது.